Hello guys, welcome to Throttle Wing channel. பேய் தான் போயிருக்குமோ. ஹெச்ஆர் வாய்ஸ் செம்மையாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹெச்ஆர். டிடிஎஃப் ஒரு மனசு வா ஒரு மாதிரியாக இருக்கு. இந்த ரோடை வந்து ஒன்றும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, இன்னைக்குள்ளே முடிச்சிருவாங்க. சென்னைக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம சென்னை பீச்சுக்கு போவோங்க. அண்ணங்கிட்ட கேட்டோம், அவர் வந்து பாப்பா போட்டில் போகலான்னு அப்படின்னு சொன்னார். காசு கொடுக்கடா சுற்றி நம்ம தான் வந்து ஸ்மார்ட் பைக் தான் கிடச்சிருக்கு, முறுக்குனா போகிற பைக்கு. அங்கே இதோட டாப் ஸ்பீடு எவ்வளோன்னு நம்ம செக் பண்ண முடியல. சாப்பாடு கடைங்க, என்ன சாப்பாடு கடை இல்லை, போலீஸ்காரர் இருக்கார், ஓடிடலாம். ஹலோ காய்ஸ், வெல்கம் டு Throttle Wing சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஏர்லி பிரியாணி சாப்பிட போயிட்டுருக்கோங்க. அப்படியே அங்கே புதுசாக பீச்சில் ஏதோ ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்களாமே, அதை ஒரு விசிட் பண்ணிவிட்டு டைம் இருந்தால் அப்படியே ஸ்விம்மிங் பூல் போயிட்டு உங்களுக்கு ஒரு vlog பண்ணுறேங்க. ராஜன் நவுருங்க, நமக்கே வழி விடாதது. இது நைட் டைம் வேறையா, எத்தனை நாய் நம்மளை குலைக்க போதும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வண்டியில் வர காசு இல்லைங்க, அப்படியே ஏதாவது ஒரு பெட்ரோல் பங்க் போயிட்டு அடிச்சுட்டு நம்ம ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிட்டு விலாகை கண்டினியூ பண்ணுறேங்க. ஏங்க இந்த நாய் நம்மளை கத்தினே இருக்குது, ஒரு இடத்துல நிற்க விட மாட்டுது. வண்டி ஆன் பண்ணால் கத்துதுங்க, வண்டி ஆஃப் பண்ணால் ஐயோ நம்மளை தான் ஏதோ பண்ண வரோன்னு சொல்லிட்டு கத்தாமல் இருக்குதுங்க. சொல்லலாங்க பாருங்க, கத்துறா நீ கண்டென்ட் மாறி போகுது பாரு. ஏங்க இது நாய் வந்து நமக்கு என்ன பண்ண புல்ல மக்களாக கத்துதுங்க. அதை நம்ம காலையில் வச்சுக்கலாம். நாயை வந்து ஒரு ஆட்டுக்கால் சூப் வச்சுக்கலாமா? ஆட்டுக்கால் சூப்பா, நாய் சூப் வச்சிடலாம். நிறைய ராஜன் இருக்காங்க இங்கே. மெயின் ரோடு வந்துட்டோங்க, அதுவும் மெயின் ரோடு தான். இது கொஞ்சம் ஹை ரோடு மாரி இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம மெயின் சிட்டி வந்துட்டோம். இந்த மெயின் சிட்டியோட பேர் என்ன தெரியுமா? அரும்பாக்கம். அப்படியே ஸ்மூத்தாக போகலாங்க, அப்படியே ஒரே ரோடு பிடிச்சிங்கன்னா புளியந்தோப்பு போயிடலாங்க. ஜஸ்ட்டு 10-15 மினிட்ஸ் போயிடலாங்க. ஆனால் லைட் செட்டிங்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்தமாரி இடத்துல அப்படியே தனியாக அலோனாக போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். கூட வேறு ஒரு இரவு மாடை வச்சுருக்கேன், அதனால் பரவாயில்ல, நட்டு தான். யாராது யாரும் இல்லையா? ஹெல்மெட்டு கண்ணாடிக்கு தான் அப்படி தெரிஞ்சுது. அவன் சொல்லிவிட யாரோ போன மாதிரி இருந்துச்சு. பேய் தான் போயிருக்குமோ தெரியலங்க, பார்ப்போம் அது வீடியோ. பரவாயில்லங்க, எப்போவுமே ஃப்ரெண்டு தான் எப்போ கூப்பிட்டாலும் வருவான். அதனால் அவனை வந்து நம்ம எப்போவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. அவன் அப்புறம் வேலைன்னு ஏதாச்சும் ஒன்று சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அவன் ரொம்ப நம்மளை ரோதனை பண்ணுவான். அதெல்லாம் வரலடா எங்குமே அப்படின்னுவான். நம்ம டெஸ்டினேஷன் அடியே வந்து ஒன்றும் 10 மினிட்ஸ் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னலா உங்களுக்காக நிற்கிறேங்க. ஆள் இல்லா காட்டில் நிற்கிறேன். இந்தமாரி நிற்கிறதுல என்ன தெரியுமா ரிஸ்க்கு? பின்னாடி வரவங்க ஸ்பீடாக வருவாங்க, அவங்க வந்து இடிச்சிருவாங்க. ஏதோ டிராஃபிக்காக இருக்கும்போது வெளிச்ச டைமில் ஒன்றும் தெரியாது. நைட் டைமில் இதுமாரி இருக்கும்போது ரோடு யாரும் வரலன்னா பார்த்துட்டு கிராஸ் பண்ணிடுவோம். இல்லைனா பின்னாடி இருக்கவங்க இடிச்சிருவாங்க நம்மளை. அவன் என்ன மூடில் வந்திருப்பானோ பட்டுன்னு வந்து இடிப்பான். நம்ம முன்னாடி இவ்வளோ ஸ்பீடாக போவாங்க. காலையில் ஒரு பிடி வந்து தனியாக வராங்க. இங்கே பெண்ணுங்க, நம்ம நான் பிரியாணி கொண்டு போயிட்டுருக்கோம், அவங்க ஏதோ வேலைக்கு போயிட்டுருக்காங்க. எங்கிட்ட சொல்ல பாருங்க. இப்போ நான் இந்த ரோட்டில் மிஷினிருந்து நீ பார்த்தேன்னா இந்த ராரிக்காரன் என்னை ஏற்றிடுவானா மாட்டானா? ஏதோ சிக்னல் போட்டிருக்குன்னு ரொம்ப பசிக்குதுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் பிரியாணியை சாப்பிட்டுட்டு அப்புறம் ஏதாச்சும் ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெயிரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பீச்சுக்கிட்ட போயிட்டு பீச்சில் வந்து அந்த பாலத்தை பார்த்துட்டு டைம் இருந்தால் ஸ்விம்மிங் பூல் போயிட்டு வரலாங்க.
ஸ்விம்மிங் பூல் போய் ரொம்ப நாள் ஆகுதுங்க. நான் சின்ன வயசில் போனதுங்க. அதுவும் நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் மேற்கமே ஜாலியாக போனேன். அதுக்கப்புறம் அந்த போகிறதே இல்லைங்க. என்னத்தை சொல்கிறது, போகிறதே இல்லை. வந்து ஒரு 3 வருடமாக, இந்த 3 வருடமாக நான் அந்த பக்கம் தலையை நீட்டில் பீச்சுக்கு போயிருக்கேன் ஃபேமிலியில். ஸ்விம்மிங் பூல்ன்றது நாங்கள் வந்து பின்னாடி காரா, நம்மளே இவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், இதுக்கு முன்னாடி ஒரு காரா பாருங்கள். இந்த மாரி டைமில் இந்த சிக்னலில் காலம். சரி ஓகேங்க, நான் அப்படியே போய்கிட்டே வ்ளாக் பண்ணுறேங்க. இவ்வளோ தூரம் பேசுனது, தலையில் பேசுனது எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. நான்லாம் அப்படியே தூக்க கலக்கத்தில் ஏறி வந்து நேர்ப்பேங்க. தூக்க கலக்கத்தில் வரமாட்டேன், நான் கரெக்டாக வண்டி ஓட்டுவேன். அப்படியே கரெக்டாக இருக்கும், ஜாலியாக அப்படியே போய்ட்டு இருப்போம். பேசலாம் அவ்வளோ மாட்டோம், ஃபுல்லாக செயலில் காட்டுவோம். இப்போ வந்து பேசிட்டு நமது தொழில் என்ன பேசுவது அப்படின்ற மாதிரி நம்ம பேசியே ஆகணுங்க. தொழிலெலாம் இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் பேசுகிறேன், ஜாலியாக இருக்குது. எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்கோம், பேசிக்கிட்டே போவோமே, தனியாக பேசுவோம், பழகிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எக்மோர் ஆண்டை வந்துட்டோங்க. ரைட் எடுத்தால் எக்மோர், லெஃப்ட் எடுத்தால் லெஃப்ட்டில் ஒரு சந்து போகுது, அவ்வளோ. ஆனால் எந்த ரோடு புள்ளி இந்த ரோடுன்னு மறந்துட்டேன். நான் ஹெல்மெட் போட்டிருக்கேன்னா இல்லை, ரூட்டு மறந்துடுச்சு. அதனால் நான் பார்க்கல. போயிருக்கேங்க, நம்ம பிரியாணி கடை தான் போயிருக்கேன். பிரியாணி வந்து ஆவரேஜாக இருக்கும். இன்றைக்கி எப்படி இருக்குது பார்ப்போம். அது வந்து காலையில் பசிக்குன்னு சாப்பிட்றோம். இப்போ என்ன சொல்கிற, பிரியாணியே இருக்குது. நீ என்ன சொல்கிற? நீ சொல்கிறது தான். சடன்லி பிளான் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. ஏன்னா பிரியாணி அப்புறமா சாப்பிட்டுக்கலாம், ஃபஸ்ட்டு அந்த பிரிட்ஜை போய் பார்த்துடலாம். அந்த இடத்துல லைட்லிங்லாம் போட்டிருப்பாங்க, நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போனால் தான் லைட்டெல்லாம் பார்க்க முடியும். அதனால் நாங்கள் லைட்டை பார்க்குறதுக்காக நேப்பேரி பிரிட்ஜுக்கு போய்கிட்ருக்கோம். அதுக்கு நாங்கள் சென்ட்ரல் கிட்ட எதுக்கு வந்தோன்னு எனக்கே தெரியலங்க. பிரியாணி சாப்பிட்லான்னு வந்துட்டு இப்படி ஆகிடுச்சு. இது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கேருந்து ஒரு 2 மினிட்ஸ் இங்கே இருக்குங்க பீச்சு, இங்கே இருக்குங்க மனசு அப்படின்னு சொல்லிட்டு, பீச்சுனால் நம்ம மனசுன்னு சொன்னேன். உங்களுக்கு நான் சுற்றிக்கிட்டு ரூட்டை காட்டுறேன், பரவாயில்ல. நம்ம சென்னை சிட்டியை நீங்கள் பார்த்துட்டே வரலாம். நீங்கள் எப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தாலும் இந்த பில்டிங் அந்த பில்டிங் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதனால் நீங்கள் ஜாலியாக இந்தமாரி இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. சென்னையில் இருக்கவங்க பார்த்துட்டிங்கன்னா லைக் பண்ணுங்கள், பார்க்கலன்னா ஐ காட்டுறேன். ஐ நோ இங்கிலீஷ் சாரே, ஐ ஆம் யுவர் பிக் ஃபேன். இது என்ன யூடியூப் சேனல் வச்சுருந்தா சொல்லக்கூடாதா பிக் ஃபேனு அப்படின்னு? நான் சொல்கிறேன் ப்ரோ, ஹெச்ஆர் வாய்ஸ் செம்மையாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹெச்ஆர். டிடிஎஃப் அவர் மனசு, அவர் மனசுன்றது எப்படி சொல்கிறது, பிடிக்குங்க, வேற மாரிங்க. அவர் என்னாலாம் அவ்வளோ கோவத்தெல்லாம் தாங்க முடியாதுங்க, அவர் செம்மையாக தாங்குறாருங்க. யார் தான் என்னன்னாலும் கரெக்டாக பேசுகிறாரு. அந்த எப்படி சொல்கிறது, ஏய் கம்முனுறா அப்படின்னு அந்த தலையாட்டிட்டு அந்த ஸ்டைல் நல்லா இருந்துச்சு. பட் கத்திட்டாரு. இருந்தாலும் அவரை போல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெலாம் நமக்கு திறமை இல்லைங்க. கோவத்தை பாசத்தெல்லாம் நல்லா கொடுக்குறாருங்க. அது கேமரா மாதிரி கொடுத்தாங்க, நான் கொடுக்குறாருங்க. அவர் கேமராக்காக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாறியே அவர் மாறிட்டாருங்க. சூப்பருங்க, ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே என் மச்சாங்கூடயே பேசிட்டு கட்டி பிடிச்சிட்டு தூங்கிட்டு வருவாங்க. என்கிட்ட போய்ட்டு ஹெல்மெட்டை கொடுத்து கேமரா கொடுத்து பேசுகிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்கேன்டா. நீங்கள் எல்லாம் கடந்து போகும், எல்லாமே கடந்து போகும். நம்ம ஒரு லைட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க பாருங்கள். பிரியாணியும் போச்சு, லைட்டும் போச்சு, என்னத்தை சொல்கிறது. அப்போ இந்த டேட் இன்றைக்கி என்ன டேட் தெரியுமா? இன்றைய டே 23/7/2022. நல்லா வீடியோ எடுக்கிறாரு கீழேருந்து. வா, ஒரு மாதிரியாக இருக்கு இது வெளிச்சத்தில். வெயில் டைமில் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எங்கேயோ ஒரு குல்ஃபி ஐஸ் போட்டிருந்தீங்கன்னா ஒரு நல்ல குல்ஃபி ஓடிட்டுருக்கோம். லைட்டை அமுத்திட்டாங்களேப்பா, என்னப்பா பண்ணுறது? நீங்கள் எங்கேப்பா நைட்டாக இருக்கேப்பா?
அங்கே எங்கே நிப்பாட்டுறது? இங்கே வெளிச்சமோ இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ணலாம்? பாருங்க காலையிலே கேர்ள்ஸ்லாம் வந்திருக்காங்க. பரவாயில்ல தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து வழி உள்ளங்க. இதுவே 1 வே 2 வேவே ஆயிடுச்சு. அந்த கரகம் ஷூட்டிங் இந்த பிரிட்ஜில் தான் எடுத்தாங்க கிளைமேக்ஸ். ஆமாம், கத்தி படம் விஜய் இங்கே தான் எடுத்தாங்கன்னு சொல்ல, எல்லாம் இங்கே தான் எடுத்துருப்பாங்க. சென்னையில் எடுத்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். இது ஒரு நல்ல ஏரியாவாக இருக்குது. இந்த ரோடை வந்து ஒன்றும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்குள்ளே முடிச்சுருவாங்க. சண்டே வந்து எல்லாேருக்கும் கொடுத்துருவாங்க. நம்ம வந்திருக்கிறது வந்து சாட்டர்டே. நல்ல நைட்டும் பக்கமாக வேலை செய்கிறாங்க. தெரியுதான்னு தெரில. அங்கே ஒரு 2 பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே கூட்டமாக ஏதோ எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நெருப்புலாம் போட்டு போனாங்க. ஏன்னா இங்கேயே போடணும்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம இப்போ கிளம்புறோம். கிளம்பியாச்சுங்க. ஃபுல்லாக அந்த ரெட்டு ப்ளூ லைட் எரிஞ்சிட்டே இருக்குது. போலீஸ் லைட். ஓகே, போகலாமா மாப்பிள்ள? இவன் தாங்க நம்ம ஒரு மாப்பிள்ள, நம்ம ஊர் மாப்பிள்ள. ஓகே, சென்னைக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம சென்னை பீச்சுக்கு போவோங்க. சென்னை பிரிட்ஜுக்கு நம்ம வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோத்துக்கிட்டு நம்ம போக வேண்டியதாங்க. மழை தூருதுங்க. நமக்கு தான் ஒன்றும் தெரியலங்க. மழை வேறு தூருது. ஓகே, இன்றைக்கி ஒரு குளுப்பாக நம்ம போய்ட்டு பீச்சில் போய்ட்டு ஜாலியாக விளையாடிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி ஒரு டீயை குடிக்கிறோங்க. பசிக்குது. சரி, ஓகேங்க. நான் வந்து டீ குடிச்சிட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேங்க. சைக்கிளிங் நாங்களே இன்றைக்கி சைக்கிளிங் தாங்க போகலான்னு இருந்தோம். அதான் ஒரு முக்கியமானது. இன்றைக்கி நைட்டு ஏற்காடு கிளம்புறோம். ஏற்காடு போகிற டைமில் சைக்கிளை மிதித்து நமக்கு வந்து பட்டெக்ஸ் வலி வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகாமல் இருக்கோங்க. டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். போயிட்டே இருப்போம். ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா வெளிச்சம் வரப்போகுது. நம்ம ரொம்ப நேரம் சுற்றிட்டோம். சைக்கிளாக இந்த ஹெல்மெட்டை போட்டு ஒன்றுமே தெரிய மாட்டேதுங்க. வைசரை மட்டும் மாற்றணுங்க. நைட் ரைடுக்கெலாம் இதெல்லாம் போடக்கூடாது. நம்ம கிடைக்கிற கேப்லாம் வண்டியை விட்டுட்டு வண்டியில் லைட்டு வேறு எரியலைங்க. ஒரே கோளாறாக இருக்குது. ஆஹா, அங்கே தான் சன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நம்ம வந்து பீச்சுக்கு வந்தாச்சு. பார்க்கிங் போட்டாச்சு. இந்த இடத்துல பார்க்கிங்கை போட்டு உங்களுக்கு இந்த லொக்கேஷன் வேணும்னா இந்த மாடை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடு நமக்கு எப்போவுமே இங்கே தான் இருக்கும். இந்த மாடு வந்து தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஐயோ நாயெல்லாம் கத்தினே இருக்குதுங்க. அங்கே ஏதோ கறி எடுத்துன்னு போகிறாங்க. வந்து பீச் உள்ளே போய்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு என் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு மாப்பிள்ளை கூட பேசிட்டு உன் கூடயாடா நான் கதை பேச போகிறோம். வா, நமக்கு சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அப்படியே பீச்சை பார்த்து நேர்ப்போங்க. அது ஒன்றும் தம்பி இது மாதிரி நாங்கள் தப்பாலாம் பொண்ணை பற்றிலாம் பேச மாட்டோங்க. நாங்கள் ரொம்ப நேரமாக உக்காந்துட்டே இருக்கோம். சூரியன் வர மாரி தெரியல. சரி, ஓகே. அது வரைக்கும் இந்த வந்து அது போட்லாம் அப்படியே லைனாக போயிட்டுருக்குங்க. அதை காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ ஆன் பண்ணேன். ஓய் ராஜன், நவுந்து போங்க. நவுந்து போக மாட்டுறாரு. நல்லா இருக்காங்க. மழை வேறு தூரல் போடுதுங்க உங்களுக்கு. ஏங்க மழையே பெய்யுதுங்க. நான் நனைஞ்சிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன். எப்படி இந்த சொல்கிறது, எரும மாடு நனைஞ்சிட்டே இருக்கும்ல அந்த மாதிரி நனைஞ்சிக்கிட்டே இருக்கேன். கேமரா மாட்டினருமே ராஜன்லாம் சேர்ந்துட்டாங்க. ஓடி வந்து நம்மளை கட்டி பிடிச்சி கடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சூரியன் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு விலாகை கண்டினியூ பண்ண பார்க்குறேங்க. இங்கே வந்து சூரியன் வர மாதிரியே தெரியல. சூரியன் தெரிய மாட்டுது, தூருது, மழை பெய்யுது. ஆனால் சூரியன் மட்டும் வரவே மாட்டுது. நம்ம அதனால தான் அப்படியே பார்த்தோம். சரி, ஓகே. நம்ம ஒரு அண்ணன்கிட்ட கேட்டோம். அவர் வந்து பாப்பா போட்டில் போகலான்னு அப்படின்னு சொன்னார். நம்ம இந்த போட்டில் தாங்க போக போகிறோம். இப்போ வாங்க, நம்ம வந்து அவர் வந்து சாவியை கொடுத்துட்டு போயிட்டார். சாவி இது தான் இருக்குது. நம்ம சாவி ஆன் பண்ணி போயிடலாங்க. வாங்க போட்டில். அந்த போட்டை அப்படியே காமிக்கணும், நீங்களே பாருங்கள். இதுதாங்க அந்த போட்டு. நல்லா இருக்காங்க. போட்டு வேறு லெவலில் இருக்குது. சரி, நம்ம போயிட்டு அந்த இடத்துல தாங்க நம்ம போயிட்டு உக்காஞ்சி 2 இன்ஜின் ஆன் பண்ணி போக போகிறோங்க. போட்டில் ஒரே தண்ணியாக இருக்குங்க. ஓகே, நம்ம கிளம்பியாச்சு. போட் ஆன் பண்ணலாமா? துடுப்புலாம் கொடுத்துருக்காங்க நம்ம போகிறதுக்கு. துடுப்புலாம் இருக்குது. இந்த துடுப்புலாம் வச்சுட்டு நம்ம இப்போ வந்து கடலில் போயிட்டு மீன் பிடிக்க போகலாங்க. எல்லாமே இருக்குது. கயிறுலாம்
கயிறுலாம் தெரியுதா, கயிறு எல்லாமே இருக்குது. போகிறோம். நம்ம வந்து இன்ஜின் தான் எங்கே இருக்குன்னு தெரில. போட்டு மேலே ஏறி பார்ப்போம். ஏரியாச்சுங்க போட்டு மேலே அவன் வச்சாங்க விளையாடிட்டு இருக்கான். இங்கேருந்து வியூ எப்படிங்க இருக்குது? நல்லா இருக்கா? நமக்கு வந்து போட்டு வந்து ஓட்ட தெரியாது, அதனால் நான் வேணாங்க, இல்லை நீங்கள் கொடுத்தாலும் எனக்கு வேணாம், ரொம்ப கேட்டதே நன்றி தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டேன். பட் போட்டு நல்லா தாங்க இருக்குது. போட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2000 இந்த போட்டோட மாடல் பார்த்தீங்கன்னா 1999 மாடலுங்க. ஒரு 20 வருஷம் பழசு தான், 22 வருஷம் பழசு. பட் நல்ல கண்டிஷனில் இருக்குது. லுக் வைஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஜஸ்ட்டு ஒரு நெக்ஸ்ட் இயர் திருப்பியும் இன்னும் ஒரு 2 monthஸில் வந்து எஃப்சி பண்ணிடுவாங்க. வண்டி பார்க்க நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. எந்த டென்ட் ஓட்டெல்லாம் எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் அதெல்லாம் அடைச்சிட்டாங்க. நம்ம வந்து இது இன்னொரு நாள் வந்து இந்த வண்டியை ஓட்டுவோங்க. ஓனரே வந்து ஓட்ட சொல்லி நம்ம வந்து ஓட்டுவோம். அப்புறம் வந்து வாங்க நம்ம அப்படியே கொஞ்சம் போவோம், அப்படியே ஃபன் பண்ணலாம். இங்கே நிறையா புறாங்க இருக்குது. இந்த புறாங்க கிட்டே போயிட்டு நம்ம கொஞ்சம் விளையாடிட்டு நாகெல்லாம் நைட் ஃபுல்லாக நைட் டியூட்டி பார்த்துட்டு தூங்குறாங்க. குறைச்சிட்டு இது சும்மா கிளிப்லாம் இந்த பீச் கிளிப்லாம் போடுறாங்க. காசு கொடுக்கடா. கத்தலாம் செய்கிறடா, அதான் விட்டுறாத. ஓகேங்க, நம்ம இப்போ வந்து நம்ம பேர் எழுதலாங்க. TWF. அழிஞ்சிருச்சிங்க. நம்ம நல்லா இருக்கிறது இந்த உலகத்துக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் இதை நம்ம மறந்துடுவோம். பயங்க. நம்ம அப்படியே பேக் போயிடலாங்க. இந்த பீச்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பீச் தான். சென்னை மெரினா கடற்கரையில் நம்ம வந்து வசித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைய நியூஸ் என்ன? இன்றைய நியூஸ் வந்து சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதாங்க. இன்றைய நம்மளோட தொழில் என்ன? தொழில் என்ன? காய்கறி விற்பது. பீச்லேருந்து நம்ம வண்டியை எடுக்கலான்னு போயிட்டு இருக்க மாதிரி பார்த்தா இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக புறாவாக இருக்குங்க. வாங்க நம்ம அந்த புறா கிட்டே போயிட்டு பியூட்டிஃபுல்லான ஒரு மூமெண்ட்டை நான் காமிக்கிறேங்க. புறா வந்து அங்கே இருக்குது. நான் அப்படியே கிட்ட போயிட்டு உள்ளே போயிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் ஹெல்மெட்டை போட்டு அப்படியே எடுக்கிறேங்க. அந்த கேட்சப் பண்ணுறேங்க. அதுக்காக நான் இப்போ ஹெல்மெட் போட்டுக்கலாம். நல்லா இருக்கா? கிட்ட போயிட்டேங்க. பறக்குது, எல்லாமே பறக்குதுங்க. ஜாலியாக இருக்கா? ஓ, சுற்றி நம்ம தாங்க இருக்கோம். நம்மளை சுற்றி இந்த உலகம் நல்லா இருக்குங்க. மூச்சு வாங்கினா கோச்சிக்காதீங்க. சூப்பராக இருக்குங்க. இந்தமாரி ஃபஸ்ட் டைமுங்க. இந்த கேமரா போட்டனால தான் இதெல்லாம் தெரியுது. வாவ், சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறது தாங்க. இப்போ நம்ம வந்து வண்டிக்கிட்ட போயிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போகலாங்க. நம்ம வண்டி அங்கே இருக்குங்க. நம்ம வண்டிக்கிட்ட வந்தாச்சு. நம்ம வண்டி எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தாங்க போகலாம். அப்படியே நல்லாயிருக்கு. அப்படியே துளியாக இருக்குங்க. இங்கே கூட TWன்னு போடணுங்க. சூப்பருங்க. நம்ம அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தா எலக்ட்ரிக் பைக்குங்க, ஸ்மார்ட் பைக். அதுலேயும் நமக்கு வந்து மேனுவல் இல்லை, நம்ம வந்து ஸ்மார்ட் பைக் தான் கிடச்சிருக்கு. முறுக்குனா போகிற பைக்கு. ஆனால் பெடல்லாம் கொடுத்துருக்காங்க, ஏங்க தெரில. சரி நம்ம ஒரு ரவுண்டு போவோங்க. நம்ம வந்து வண்டி ஓட்டியாச்சு. முறுக்குனா போகுதுங்க. ஏங்க இது நல்லா இருக்கு. நம்ம பேசுறதே இல்லை, அதுக்குள்ளேயே வண்டியே போகுதுங்க. நம்ம அப்படியே பேசிக்கிட்டே பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க. இதோட டாப் ஸ்பீடு எவ்வளோன்னு நம்ம செக் பண்ண முடியல. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. டெய்லியும் வந்து எதாவது பண்ணிட்டு போவாங்க போல். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம தான் கோமாலியாக ஹெல்மெட்லாம் போட்டுட்டு இப்படி போயிட்டுருக்கோம். எனி ரியாக்ஷன்? பாருங்கடா, நானும் சைக்கிள் வச்சுருக்கேன். பாருங்கள். இன்றைக்கின்னு பார்த்து இப்போன்னு பார்த்து யாரும் இல்லை. இந்த சுதாகர் ஓட்டும் போது சைக்கிளில் பார்க்கும்போது யாருமே இல்லை. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக ஓட்டிகிட்டு போகிறேன். யாருமே பார்க்க மாட்றாங்க. யாரும் இல்லைங்க பீச்சில் இன்றைக்கின்னு பார்த்து. ஒரு நல்ல சாப்பாடு கடைங்க. என்ன சாப்பாடு கடை?
நல்லா இருக்குங்க. இப்படி முறுக்குனா போகுது. ஆர்ன் அடிக்கலை, ஏன் அடிக்கலைன்னு தெரில. போலீஸ்கார் இருக்கார், ஓடிடலாம். இந்த சைக்கிள் வந்து இதோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமாங்க? நம்மளுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் பைக் ஏற்றி வச்சுருந்தீங்கன்னா ஆப்பு மினிமம் வந்து 100 ரூபா நம்ம வேலெட்டில் இருக்கணும். அது நம்ம அதில் போட்டு அது விட்ரா வேறு அது ரெடியூம் பண்ண முடியாது. 100 ரூபா நம்ம வச்சுருந்தா அதுக்கப்புறம் இது நம்ம எடுக்கிறோங்க. 1லேருந்து 10 மினிட்ஸ் 1 மினிட்லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அதுக்குள்ளேயே நீங்கள் ட்ரிப்பை கேன்சல் பண்ணது ஓகே எண்டு பண்ணிட்டீங்கன்னா 11 ரூபா பிடிப்பாங்க. இல்லை நீங்கள் அது 10 நிமிஷத்துக்கு மேலே போச்சுன்னா ஒன் மினிட்டுக்கு 1 மினிட்டுக்கு 1 ரூபா பிடிப்பாங்க. அவ்வளோதாங்க. நல்லா இருக்கா? மொத்தமாக ஒரு 1 ஹவருக்கு 60 ரூபாங்க. அவ்வளோதாங்க இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். நல்லா இருக்குங்க. ஜாலியாக நம்ம இப்படியே ஓட்டிகிட்டே இருக்கோம். மேனுவலில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நம்ம சும்மா தான் சைக்கிள் கடலை மெரிக்கிற மாதிரி இருக்குங்க. நமக்கு வந்து வண்டி சைக்கிள் கொடுத்தவர் வந்து அவர் தான். நமக்கு அதை பண்ண தெரியல, அவரே பண்ணிட்டாரு. நல்லா இருக்கு ப்ரோ. இங்கே ஸ்டாண்ட் அங்கே தான் போய் போடணுமா? ஸ்டாண்டு சார். வா சூப்பராக இருக்குங்க. போதும் தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பில்டப் பண்ணுறணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்லை. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உடனே உத்து பார்க்கணும்.